வேற்றுக்கிரக வாசிகள் இருக்கிறார்களா இல்லையா என்ற கேள்வி நம் அனைவருக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் உலகில் நடக்கும் பல வினோத சம்பவங்களுக்கு வேற்றுக்கிரக வாசிகளே காரணம் என பலரும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இப்போது அது தொடர்பான மற்றொரு செய்தி உலகை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. தென்னாப்பிரிக்க நாடான மெக்சிகோவில் 1000 ஆண்டுகள் பழமையான ஏலியன்கள் சடலம் மெக்சிகோ அரசு காட்சிப்படுத்தியுள்ளது. வேற்றுக்கிரக வாசிகளான ஏலியன்கள் இருப்பது உண்மையா அல்லது பொய்யா என்பது இன்று வரை நிரூபிக்கப்படாமல் உள்ளது. அதே நேரத்தில் ஏலியன்கள் குறித்த விஷயங்கள் வெறும் வாய்வழி செய்திகளாகத்தான் நாம் அறிந்து வருகிறோம். இந்நிலையில் மெக்சிகோ நகரில் ஏலியன்கள் கண்காட்சி நடத்தி மெக்சிகோ அரசு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த கண்காட்சியில் 2 ஏலியன்களின் உடல்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. மனிதர்களைப் போல் அல்லாமல் மிகவும் சிறிய அளவில் 2 உடல்கள் ஒரு பெட்டியில் வைக்கப்பட்டு அனைவருக்கும் காண்பிக்கப்பட்டது. இந்த சடலங்கள் குறைந்தது 1000 ஆண்டுகள் பழமையானவை என கூறப்படுகிறது. ஆனால் இது உண்மையான ஏலியன்களின் சடலங்கள் தானா என்று ஆராய்ச்சியாளர்கள் சிலர் கேள்வி எழுப்பியுள்ளனர்.